நம்மளோட ஷாப்பில் பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் அண்ட் டென்டிங் சர்வீசஸ் கம்ப்ளீட்டாக பண்ணுறோம். இந்த பட்டி பார்க்குறது எல்லாமே பண்ணுறோம். இப்போ நீங்கள் ஆயில் சேஞ்ச் பண்ணிருக்கீங்க. பொதுவாக மக்கள் ஆயில் சேஞ்ச் பண்ணுறதுல இந்த தப்பு பண்ணுறாங்கன்னா என்ன தப்பு பண்ணுறாங்க? இல்லை, எந்த தப்பு பண்ணுறாங்கன்னா எப்படி சொல்கிறதுனா, இந்த கிலோமீட்டர் ஓட்டினா தான் வந்து சர்வீஸ் பண்ணணும், அந்த மெயின் தட்டில் போயிடுறாங்க. இதில் என்ன இருக்குன்னா 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி வந்து ஆயில் சேஞ்ச் பண்ணிடணும். கிலோமீட்டர் ஓடினாலும் சரி ஓடலாலும் சரி. ஏன்னா சவுத்தில் நம்ம தான் ஆஃப்டர் மார்க்கெட்டில் ஃபஸ்ட்டு கொண்டாந்துருக்கோம். இந்த பெயிண்ட் பூத்தோட ஸ்பெஷாலிட்டி பார்த்தீங்கன்னா, நம்ம வெளில இருக்க டஸ்ட் டெப்ரி எல்லாத்துலேருந்தும் பெயிண்ட் அடிக்கும் போது வெஹிக்கிளை ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ரொடெக்ட் பண்ணோம். ஓகேண்ணா, இப்போ வந்து இது ஓன் போர்டு ஓகே, நிறைய ஆயில் சேஞ்ச் பண்ணுறது டீ போர்டு தான் சேஞ்ச் பண்ணுவாங்க. ஆமாம், அவங்க என்ன மாதிரி பண்ணலாம்? எல்லா டைப் ஆஃப் இம்போர்ட்டட் காசு, கிரே மார்க்கெட் வெஹிக்கிள்ஸ் எல்லாமே நம்ம பார்த்து தரோம். இன்னொன்று ஃப்ளட்டில் வந்து ஆன் பிரேக்கை வந்து எப்பவுமே ஃப்ளட்டில் மட்டும் யூஸ் பண்ணக்கூடாது. அது மோஸ்ட்லி அதை யூஸ் பண்ணாவே